வணக்கம். கவிதை தலைப்பு சிரி. உலகம் உன்னுடன் சிரிக்கும். அழு, நீ தனியாக அழுவாய். சிரிப்பின் சிகரத்தில் ஏறி நின்று உலகை அணைப்பது போல் ஒரு பாசாங்கு, வானம் முழுவதும் கைத்தட்டல். ஆனால் உள் மனதில் செத்துப்போன புழு, பூச்சி, புதைமணல். உதட்டில் மட்டும் புன்னகை பூத்தல், உலகம் முழுவதும் மலர்ச்சிக் காட்சி. உள்ளத்திலோ புயல், கனத்த பனி, அழுகும் பழத்தின் வெளிரல். இதுவே நாகரீக முகமூடி. சிரிப்பு வந்தால் தோளில் தூக்குவர். கண்ணீர் வெடித்தால் கை கழுவி ஓடிடுவர். இதுவே மனித நடிப்பின் குரூரமான சத்தியம். சிரிக்கும் முகம் கொண்ட ஓவியமாகி வாழ்வது எப்படி? கண்ணீரை கடலில் கரைத்து உப்பை வளர்க்கும் மனிதன் தனித்துயரத் துயரத்தின் தத்துவஞானி. உலகம் கேட்கட்டும் சிரிப்பின் பாட்டு, உன் துயரம் உன் தனிச்சொத்து. அதை பகிர்ந்தால் குறைந்துவிடும் என்பது பெரும் பொய். முகத்திற்கு முகம் கொடுத்து மனதை மூடி வைத்துக்கொள். சமூகம் எனும் நாடகத்தில் நடிப்பவனே நாயகன். உண்மை உரைப்போன் பைத்தியக்காரன். சிரிக்க சிரிக்க முகம் விரிகிறது, அழுது அழுது இதயம் இதயம் விரிகிறது. ஒன்று முகத்தின் பொய் விரிவு, மற்றொன்று உள்ளத்தின் மெய் விரிவு. தேர்வு உனது. உலகம் சிரிக்கும்போது நீயும் சிரி. உலகம் அழும்போது நீ மட்டும் அழு. இதுதான் வாழ்வின் கணிதம். கண்ணீரை தேக்கிவை, அது எதிர்காலத்தின் மீன் வளர்ப்பு குளம். சிரிப்பை விற்றுவை, அது நடப்பு நாணயம். இரண்டும் இணைந்ததே வாழ்க்கை. சிரிக்கும் முகம் காட்டி வாழ்வது கலையல்ல. கண்ணீரை தனியாக குடிப்பதுதான் உண்மையான தியாகம். இதை புரிந்து கொள். உலகம் சிரிக்கட்டும், நீ அழுதால் என்ன? அழுகையில் தோன்றும் கவிதைகள் சிரிப்பில் தோன்றும் பாட்டுக்களை விட நீண்ட நாள் வாழும். சிரிப்பு விற்பனைக்கு, அழுகை தனிப்பட்டது. சந்தைக்கு ஒன்று, இதயத்திற்கு ஒன்று. இந்த இரட்டை வாழ்க்கையே இயற்கை. சிரிக்கும்போது உலகம் உன் நண்பன், அழும்போது நீயே உன் நண்பன். ஆக்கம்